ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே ஃபார்ம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்னி விடை கோழிங்க வந்து எப்படி இருக்கும், ஒரு குஞ்சு வந்து பொரிச்சதுலேருந்து எத்தனை நாட்களில் வந்து கன்னி விடை கோழிங்களாக அது மாறுதும், அப்படி அதை பற்றின டீட்டெயில்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கோழிங்க வந்து இப்போ எங்கக்கிட்ட வந்து 2 கன்னி விடை கோழிங்க இருக்குது. அது பொரித்து வந்து கோழி குஞ்சுலேருந்து பொரித்து வந்து 6 மாதம் ஆகுது. பார்த்திங்கன்னா நான் இப்போ முதல்லே காட்டியிருப்பேன், அதெலாம் தான் கன்னி விடை கோழிங்க. இப்போ பாருங்கள், இதுதான் கன்னி விடை கோழி. பார்த்திங்கன்னா கோழி பிறந்ததுலேருந்து 6வது மாதத்தில் முட்டை விட ஆரம்பிக்க போகிற ஸ்டேஜில் இருக்க கோழிங்களை பார்த்திங்கன்னா கன்னி விடை கோழிங்கன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது ஒரு கன்னி விடை கோழி எங்கள் வீட்டில் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலரில் இருக்குது, அது ஒரு கன்னி விடை கோழி. பாருங்கள், கன்னி விடை கோழிகளை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்திங்கன்னா, அது வந்து புதுசாக அந்த சத்தங்களை போடும், மற்றும் அது சேவல் கூட எப்போவுமே சுற்றாது. புதுசாக வந்து சேவல் கூட சுற்ற ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை வச்சு நீங்கள் கன்னி விடை கோழிங்களை அடையாளம் காணலாம். பாருங்கள், இது எங்கள்கிட்ட இருக்குது சிறுவிடை கோழிங்க தான். பாருங்கள், இது சிறுவிடை கோழி, பிரித்து காட்டுறேன். பாருங்கள், பியூர் ஒயிட் கோழி இது. பாருங்கள், கத்திக்கொண்டே இருக்குது, கத்திக்கொண்டே வெள்ளைக்காது இருக்குது இந்த கோழிக்கு. இது வந்து கன்னி விடை கோழி. இது முட்டை விட ஆரம்பித்தது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாருங்கள், கத்திக்கொண்ட வெள்ளைக்காடு பியூர் ஒயிட் கோழி தான். இது ஒயிட் சிறுவிடை. அந்த நிற்குது, அது ப்ரௌன் கலர் சிறுவிடை கோழி. பாருங்கள், கத்திக்கொண்ட வெள்ளைக்காடு எல்லாமே இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்